வணக்கம் கைஸ். இன்றைக்கி எங்கே ஒர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண் லோடிங் பண்ணிட்டுருக்கோம். மண் எத்தனை கொட்டுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபவுண்டேஷன் உள்ள தான் எத்தனை கொட்டுறாங்க. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் வந்து நம்ம சைடு கொட்ட போகிறோம். ஏன்னா ஃபவுண்டேஷன் வந்து ஃபுல்லாக கடக்கால் போட்டுறாங்க, அதுக்கு மேலே பெல்ட்டும் போட்டுட்டாங்க. இன்றைக்கி வந்து மண் எத்தனை கொட்டுறோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சைடு கொட்டுற வேலை பேஸ்மெண்ட் ஒர்க்கு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எப்படிலாம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே லோடிங் தாங்க. காலையிலேருந்து எடுத்துகிட்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ 3 மணிக்கிட்ட ஆகுது. இன்னும் வந்து லோடிங் முடியலை. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா மண் அதிகமாக வரலங்க. இன்னமும் மண் தேவைப்படும். எப்படி பார்த்தாலும் நிசான் டேப்பில் தான் அடிக்கிறாங்க. கண்டிப்பாக எப்படி பார்த்தாலும் ஒரு 20 லோடு கிட்ட தேவைப்படுங்க. ஸோ வாங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலையிலேருந்து லோடிங் பண்ணிட்டுருக்கேன். இது வந்து நிசான் டிப்பர் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகுதுங்க. இதுவே மஸ்தாக இருந்துச்சுன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருக்கும். 2 யூனிட்டு நிசான் டிப்பர்ன்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட் தாங்க. ஸோ ரீப்பர் கூட வைக்கல, ஜஸ்ட்டு பாடியில் மட்டும் லோடிங் பண்ணி எடுத்துன்னு போட்டுறாங்க. போகிற இடமும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேல்ஸராக தான் இருக்குது. அதனால் வண்டி போய் வரதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுதுங்க. இதே 2 டிப்பராக இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வேலையை முடிச்சிருக்கலாம். பார்த்தீங்கன்னா காலையில் அங்கே ஆரம்பித்த வரைக்கும் இன்னமும் லோடிங் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். எப்படி பார்த்தாலும் இப்போ காலையில் ஒரு 30 லோடு தாங்க எடுத்துருப்பாங்க. அதிகமாக ஒன்று எடுக்கலைங்க. கிட்டத்தட்ட கொட்டுறது வந்து எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் தாங்க. அவ்வளோ தூரம் தான் இருக்கும் போய் கொட்டிட்டு வரதுக்கு. ஜஸ்ட் ஒரு கொட்டிட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அவ்வளோ தாங்க பிடிக்குது. ஸோ சீக்கிரமாக தான் வந்துடுறாங்க. அப்படி இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் போயிட்டு வர கேப்பில் நான் சும்மா தான் இருக்கேன். அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டிப்பரும் வச்சுருந்தாங்கன்னா சினிமா லோடிங் பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் அவங்க வைக்கலைங்க. இது வந்து கம்பெனி வண்டி தான். ஸோ அதனால தான் வேறு வண்டி எதுவும் வைக்கலை. பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் வந்து எடுத்துகிட்டு அவங்களோட வீட்டோட ஃபவுண்டேஷன் லெவலுக்கு பார்த்தீங்கன்னா பாதகம் போல் அந்த லெவல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மண் எடுக்கணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெவலில் நான் எடுத்துகிட்ருக்கேன். ஒரு 2 அடி கிட்ட ஹைட் வச்சு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து ஆழம் எடுக்க சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நான் வந்து சேறு கொட்டுற வேலைக்கு போயிடுவேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பெரிய ஜேசிபி எடுத்துகிட்டு வந்துட்டு மண்ணை எல்லாமே லூஸ் பண்ணி விட்றேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. என்னென்னு ஒன்றும் தெரியல. பெரிய ஜேசிபி எடுத்து கூட்டிகிட்டு வந்து லோடி கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டாங்கன்னா நமக்கு கொஞ்சம் எடுக்கிறது ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்குது. நமக்கு வந்து எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கல்லுலாம் வந்து மாட்டுதுங்க. அதில் ரொம்ப டைம் ஆகுது. ஏன்னா மேலே வந்து பிடிக்கிறனால அதிகமாக லோடு வந்து கிடைக்காது மண்ணுக்கு. அதனால ரொம்ப டைம் ஆகுது. ஸோ பெரிய ஜேசிபி வச்சு லோடு கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டோம்னா நமக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா வண்டியும் கீழே இறக்கணும். டிப்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது பார்த்தீங்களா, இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் ஸ்லோப் அடித்து கீழே இறக்கி லோடிங் பண்ணுற மாதிரி இருக்குங்க. இந்த லெவல் மட்டும் எடுத்துகிட்டு ஃபஸ்ட் லேயர் எடுத்துகிட்டு செகண்ட் லேயர் வந்து பார்த்தீங்கன்னா அடியில் இறக்குற மாதிரி இருக்குங்க டிப்பரை. ஏன்னா கீழே இருந்தே எடுத்து லோடிங் போட சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுல்ல கையெட்டாத அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக நான் சொன்னேன், இல்லை நீங்கள் இப்போவே இறக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லை இப்போ இறக்க முடியாது, ஃபுல்லாக ஒரு லேயர் ஃபுல்லாக எடுத்துடலாம், அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா நிறைய கல் வருதுங்க. ஃபவுண்டேஷனோட தான் எடுத்து மண்ணு கொட்டுறாங்க. கல் வருது. அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே ஆளுங்க எடுக்கிறாங்க. ஓரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து போடுறாங்க வெளியே. ஒரு சில கல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தாங்க இருக்குது ஃபவுண்டேஷன்லேயே. அதே மாதிரி வேரும் கொஞ்சம் அதிகமாக தாங்க இருக்குது. தினம